வணக்கம். எலுமிச்சம்பழம் லெமன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. உலக நாடுகளில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒரு ஃப்ரூட், பழம்னே சொல்லலாம். நம்ம எலுமிச்சங்காய், எலுமிச்சம்பழம் காய் ஊறுகாயாக போட்டுவிடுவாங்க. ஏன்னா அதில் இருக்கிற அந்த டேஸ்ட்டுக்காக. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எலுமிச்சம்பழம் மரத்தில் இருக்கிற இலையை எடுத்து அது கிட்டத்தட்ட ஒரு வாஷிங் லிக்விடாகவே யூஸ் பண்ணலாம். சூடாக தண்ணியில் போட்டிங்கன்னா அதில் வந்து லெமன் வாசனை இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க தட்டு டம்ளர் எல்லாமே வாஷ் பண்ணலாம். செம்மையாக இருக்கும். ஸோ வீட்டில் எலுமிச்சம்பழம் மரம் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எப்போ பழத்துக்கு போகலாம். எலுமிச்சம்பழம் லெமன் அப்படின்னே அடுத்த வேர்டு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா வைட்டமின் சி. ரிச்சஸ்ட் சோர்ஸ் ஆஃப் வைட்டமின் சி. கோவிட் வந்தப்போ மட்டும் இல்லை, நிறைய டைம் லெமன் ஜூஸ் கொடுப்பாங்க. லெமனுக்கு வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி. ஸோ அந்த காலத்தில் பெரியவங்களை பார்க்க போனால் லெமன் கொண்டு போவாங்க. ஸோ அந்த கனியில் அவ்வளோ சத்து இருக்குது. எல்லோ கலர் ரொம்ப மங்களகரமான கலர், ரைட்? ஸோ லெமனோட தோல்லையும் சத்து இருக்குது, லெமன் ஜூஸ்லேயும் சத்து இருக்குது. வைட்டமின் சி நிறைய வேணுங்கிறப்ப கொஞ்சம் போல் சுடு தண்ணியில் லெமன் பிழிஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் நினச்சிப்பாங்க லெமன் ஜூஸ் குடித்தா கோல்டு பிடிக்கும்ட்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஏதாவது புதுசாக ஜில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா, உங்கள் தொண்டைக்கு திடீர்னு ஒன்று, நீங்கள் வெயிலில் இருக்கீங்க, திடீர்னு ஜில்லுன்னு கொடுத்தீங்கன்னா அந்த சேஞ்ச் இன் டெம்பரேச்சர் தான் அஃபெக்ட் பண்ணுமே தவிர இந்த பழம் சாப்பிட்டதுனால வராது. உங்களுக்கு அப்படி மனசில் அப்படி தோணுச்சுன்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் போல் சுடு தண்ணி குடிக்கலாம். ஆக்சுவலி அப்படி கிடையாது, பட் அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ லெமன் ஜூஸில் முதல்ல நாக்குக்கு பட்டோன்னையுமே டக்குன்னு டைஜஸ்டிவ் ஜூஸஸ் வரும். ஏன்னா லெமனோட புளிப்புத்தன்மை கடன்னு. ஸோ அதனால் வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடியது. வயிற்றில் கேஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குன்னா டக்குன்னு, அதனால தான் லைம் ஜூஸ் எல்லோரும் குடிப்பாங்க. லைம் சோடா குடிப்பாங்க, இல்லாட்டி லைமை சுடுதண்ணியில் பிழிஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப வெயிலில் போயிட்டு வந்தால் எசென்ஷியல் சால்ட்ஸ் எல்லாம் வெளில போயிருக்கும். ஸோ ஒரு லைம் ஜூஸில் கொஞ்சம் போட்டு சர்க்கரையும் உப்பும் கலந்து குடிப்பாங்க, ஒன்றும் பண்ணாது. சரிங்களா? ஸோ ஸ்டொமக் இஷ்யூஸ் இருந்தாலும் சரி, எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இது ஒன்றுமே பண்ணாதுங்கிறதுனால தான் தைரியமாக கொடுக்கறது. ஸோ லெமன் வந்து ஏழைகளின் ராணின்னு சொல்லலாம். ஏன்னா அது விலையும் ரொம்ப கம்மி. ஸோ ஊறுகாயெல்லாம் போடுவாங்க உப்பு போட்டு. சம் பேப்பில் இதில் வந்து சுகர் போட்டு கூட வைப்பாங்க, உப்பு சுகர் ரெண்டுமே போட்டு, ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்காக. ஸோ இப்போ நம்ம இந்த லெமனில் வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லது. என்ன ஆகும் அப்படின்னா, வயிற்றில் இருக்கிற தேவையில்லாத கசடெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கான தன்மையே அந்த லைம் ஜூஸில் இருக்குது. ஏன்னா வைட்டமின் சி அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இரும்பு சத்து நீங்கள் சாப்பிட்றது அதை அப்சார்ப் பண்ணுறதுக்கு வைட்டமின் சி ஹெல்ப் பண்ணுது. சரிங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, டெய்லி ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பே இல்லை. ஜூஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை லெமன் டீயாகவும் சாப்பிட்லாம். லெமன் டீ சாப்பிடும்போது சூடாக இருக்கக்கூடாது. லெமன் ஜூஸை டீயில் பிழிஞ்சிட்டு ஒரு துளி ஹனி, ஒரு 2-3 ட்ராப்ஸ். ஸோ ஹனி சேர்க்கும்போது ஸ்வீட்டாக ஆகும். சூடாக எடுக்கக்கூடாது. ஹனியை எப்போவுமே சுடு தண்ணியில் போடக்கூடாது, வார்மில் தான் போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் நான் வந்து லெமன் டீ குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சுட குடிப்பாங்க. இல்லை, லெமனோட இது போயிடும். லெமன் டீயில் போடும்போது லெமன் ஜூஸ் போட்டுட்டு தேனை வந்து சூடாக போடக்கூடாது. சூடாக இருக்கும்போது ஆற வச்சு போடணும். தேன் போட மாட்டேங்கிட்டிங்கன்னா நீங்கள் சூடாகவே லைம் டீ குடிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எப்போ வயிற்றில் இருக்கிற அனாவசியமான கஷடெல்லாம் வெளியில் போகுதோ நீங்கள் ரொம்ப துருத்துருன்னு ஆகிடுவீங்க. அன்வான்ட் கேஸஸ், அன்வான்ட் டாக்ஸின்ஸ்லாம் பாடியில் இருந்தால் தான், வயிற்றுக்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு அது ப்ராப்ளமாக தெரியும். ஸோ அது வெளியில் போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லெமன் ஜூஸ் நீங்கள் குடிக்கும்போது வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த மெம்ப்ரெயினில் இருக்க இது எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த டைஜஷனுக்காக செக்ரேட் பண்ணும். அயன் அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். லெமன் தூள் துருவி போட்டு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். மார்மலைடுன்னு பண்ணுவாங்க ஆரஞ்சில், லெமன்லேயே அது பட்டி சாப்பிடலாம். நம்ம வந்து ஃபாரின் இதுக்கே போக வேண்டாம், வெஸ்டர்ன் இது கல்ச்சருக்கே போக வேண்டாம், நம்ம ஊர்லேயே. அதனால தான் எலுமிச்சம்பழ தோலை வந்து ஊறுகாவாக போட்டுட்டு அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு தோல் எடுத்து ஊறுகாய் போடுவாங்க. ஸோ அதில் இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு போகட்டும். ஸோ அந்த சத்து வந்து ஃபீவர் இருந்தால் கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழ துண்டு, இல்லை இந்த நார்த்தங்காய் துண்டு வாயில் வைப்பாங்க. ஏன்னா நாக்குக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக. ஃபீவர் வந்தால் டேஸ்ட் மாறிடும் நாக்கில், அது நார்மல் ஃபீவர் வரும்போது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் எங்கேயாவது சூரிய வெளிச்சத்தில் வெளில போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாதிரி இச்சிங்க இருந்தால் லைட்டாக அதில் லெமன் ஜூஸ் தரவில்லை. ஏன்னா அது வைட்டமின் சி. ஸோ ஸ்கின் மேலே படும்போது அது ஸ்கின்னுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இனிமேல் எலுமிச்சம்பழத்தை ஒரு சாதாரண பழமாக பார்க்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒன் ஆஃப் த மெம்பராக பாருங்கள். தினம் ஒரு லெமனில் ஜூஸ் குடிங்க. உங்கள் வயிற்றில் இருக்க கசடெல்லாம் வெளியில் போகட்டும், டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகட்டும், உங்களோட இம்யூனிட்டி பில்ட் ஆகட்டும், சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கலாம்.